வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக். இன்னைக்கு நாம டீகோட் பண்ண போற சாங் தமிழ் சினிமாவிலேயே ஒன் ஆஃப் த மோஸ்ட் எமோஷனல் அண்ட் ஐகானிக் சாங்ஸ். அதுதான் 1991ல ரிலீஸ் ஆன தளபதி படத்தோட உயிரோட்டமான சின்ன தாயாவள் தந்த ராசாவே. திஸ் இஸ் நாட் ஜஸ்ட் எ சாங், இது ஒரு எமோஷனல் ரோலர் கோஸ்டர். வாங்க இந்த மாஸ்டர் பீஸ்குள்ள டைரக்ட்லி போகலாம். இந்த பாட்டோட சுச்சுவேஷன் ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங் ஆனது. ஸ்ரீவித்யா அவங்களோட இளம் வயசுல அவுட் ஆஃப் வெட்லாக்கு ஒரு குழந்தையை பெற்றிருப்பாங்க. சமூகத்தோட பழிச்சொல்லுக்கு பயந்து துடிதுடுக்க அந்த பச்சிளம் குழந்தைய ஒரு மூவிங் குட்ஸ் ட்ரெயின்ல அனாதையா விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தை தான் நம்ம சூர்யா, ரஜினிகாந்த் சார். முதல் ஸ்லவ் கிடைக்காம ஏங்குற ஒரு மகனுக்கும் செஞ்ச தப்ப நினைச்சு வாழ்நாள் முழுக்க துடிக்கிற ஒரு தாய்க்கும் நடுவில் இருக்கிற ஒரு இன்விசிபிள் அம்பிளிக்கல் கார்டு தான் இந்த பாட்டு. Movie credits and trivia. Before we dive into the lyrics, let's look at the powerhouse team behind this epic movie. டைரக்டர் வந்து மணிரத்னம் சார், மியூசிக் டைரக்டர் இசைஞானி இளையராஜா சார். இதில் ஒரு ஃபன் ஃபேக்ட் என்னன்னா, இதுதான் மணிரத்னம் சாரும் இளையராஜா சாரும் சேர்ந்து பண்ண கடைசி படம். சினிமாட்டோகிராஃபி வந்து சந்தோஷ் சிவன் சார். கேஸ்ட் உங்களுக்கே தெரியும், ரஜினிகாந்த் சார், மம்பட்டி, ஸ்ரீவித்யா, சோபனா, பானுபிரியா. அச்சீவ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, தளபதி வாஸ் எ மேசிவ் பிளாக் பஸ்டர் அண்ட் எ கியூட் கிளாசிக் பேஸ்ட் ஆன் த ஃப்ரெண்ட்ஷிப் ஆஃப் கர்ணா அண்ட் துரியோதனா ஃப்ரம் த மகாபாரத எபிக். இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இன்னைக்கும் பல மியூசிக் ஸ்டூடெண்ட்ஸால ஸ்டடி பண்ணப்படுது. மியூசிக் கிரெடிட்ஸ் பார்த்தீங்கன்னா, சிங்கர் வந்து எஸ் ஜானகி அம்மா. அவங்க வாய்ஸில் இருக்கிற அந்த தாயின் வலி ஜஸ்ட் அன்மேட்ச்டு. லிரிசிஸ்ட் வந்து வாலி, ராகம் வந்து தர்மவதி. This raga perfectly brings out the deep sorrow, unquenchable yearnings and pathos. தாளம் வந்து ஆதி தாளம். பல்லவி, சின்ன தாயவள் தந்த ராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே, சொல்லவா ஆராரோ நம் சொந்தங்கள் யாராரோ, ஒந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ. அதாவது, சின்ன வயசு தாயான நான் பெற்றெடுத்த என் செல்ல ராஜாவே, முட்கள் நிறைந்த இந்த உலகத்துல பூத்த சின்ன ரோஜா புனி, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஆனா உனக்கு ஆறாரோ பாட எனக்காவது உரிமை இருக்கா? நம்ம சொந்த பந்தங்கள் யாருன்னு யாருக்கும் தெரியலையே. இந்த அநாத நிலைமையில உன்னோட கண்ணுல ஏன் கண்ணீர் அப்படின்னு சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. சரணம், பால்மணம் வீசும் பூமுகமும் பார்க்கையிலே புகும் தாய்மணம், ஆயிரம் காலம் ஊர்வலம் வேண்டிட வந்த பூச்சரம், வெயில் வீதியில் வாடக்கூடுமோ தெய்வ கோயிலை சென்று சேருமோ என்னும் தேனாரே. அதாவது, உன்னோட பால்மணம் மாறாத அந்த பிஞ்சு முகத்தை பார்க்கிறப்போ என் தாய்மை உணர்வு கட்டுக்கிடங்காம பொங்கி வழியுது. ஆயிரக்கணக்கான காலங்கள் தேரில் பவனி வர வேண்டிய ஒரு ராஜவம்சத்து குழந்தை நீ. நம்ம என்ன நினைச்சுக்கலாம்னா, இது ஒரு மகாபாரத கர்ணன்னு நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் அப்படி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு கொளுத்துற வெயில்ல அனாதையான வீதியில வாடி போயிடுவியோ, இல்ல கருணையுள்ள ஏதாவது ஒரு தெய்வத்தோட கோயில்ல போய் பத்திரமா சேருவியா என் தேனாரே அப்படின்னு பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது சரணம், தாய் எழுதாலே நீ வர, நீ எழுதாயே தாய் வர, தேய்பிரை காணும் வெண்ணிலா, தேய்வது உண்டோ எண்ணிலா, உன்னைத்தான் நெஞ்சில் வாங்கிட, மெத்தை போல் உன்னை மெல்ல தாங்கிட, விழி மூடாதோ. நீ இந்த உலகத்துல வரும்போது உன்னை வளர்க்க முடியலையேன்னு நான் கதறி அழுதேன். இப்போ உன்னை விட்டுட்டு போறேன்னு என்னை தேடி அழுகிறாயோ. வானத்துல இருக்கிற வெண்ணிலா வேணும்னா தேய்பிரியா வரலாம், ஆனா நிலாவான உன்னோட வாழ்க்கை என்னைக்காவது தேய்ந்து போகுமோ. உன்னை நெஞ்சோடு அணைச்சு ஒரு மெத்த போல உன்னை தாங்கிக் கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? அப்படி நடந்தா என் கண்கள் நிம்மதியா மூடாதா அப்படின்னு சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஸோ வாட் எ பிரில்லியன் பீஸ் ஆஃப் ஆர்ட். வாலி சாரோட வரிகளிலும் ராஜாவோட இசையிலையும் ஜானகி அம்மாவோட அந்த குரலும் சேர்ந்தா நம்மளை அறியாமலேயே கண்கலங்க வச்சிடும். திஸ் சாங் இஸ் த வெரி சோல் ஆஃப் தளபதி. மறக்காம இந்த பாட்டை மறுபடியும் கேட்டு பாருங்க. The tears are guaranteed. உங்களுடைய அடுத்த அந்திமாவள சேனல் வீடியோவுக்கு இது போல இளையராஜா இசையில வந்து வேற எந்த எமோஷனல் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அல்லது பாடலை நான் டீகோட் செய்யணுமான்னு சொல்லுங்க. கண்டிப்பா பண்றேன் நான். வணக்கம் நண்பர்களே.